ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை வந்து சூடு பண்ணுறாங்க. வாவ், சூடு பண்ணி எடுத்துட்டாங்களாமா. ஓஹோ, இங்கே பாருங்க, பர்கரை சூடு பண்ணுறாங்க. ஐயோ, ஜம்பிங். வாவ், இது என்னது? ஐயோ, பர்கர் சாப்பிட்றாங்களே, எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எனக்கு. மயோனைஸ். வாவ், சூப்பர். ஓ ஓ, இங்கே பாருங்கப்பா, சைக்கிள் ஓட்டிட்டு வராருங்க. ஓ, கறி வாங்குறாங்க. ஓ, ஸ்வீட்டு. வாங்கிட்டு வந்த கறியை சமைச்சாச்சு. அவ்வளோதான், வாங்கிட்டு வந்த கறியை சமைச்சு சாப்பிட்டாச்சு. சூப்பர் சூப்பர்.